முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் 1.5 டம்ளர் பசும்பாலை எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். அதில் வீட்டிலே தயார் பண்ண மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துக்கலாம். அதில் துருவின இஞ்சி இல்லைன்னா தட்டுன இஞ்சி 1 ஸ்பூன், அப்புறம் 1/4 ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் வெல்லம், ஃபைனலாக பசு நெய் 1/4 ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம வடிகட்டி ஒரு டம்ளரில் மாற்றிடலாம். இதில் நான் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் கண்டிப்பாக சேர்த்து இதை பண்ணி குடிங்க. இது வறட்டு இருமல், தொண்டை சளி, தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பில் இருக்கிற ஒட்டுமொத்த சளியையும் இது கரைச்சிரும். இது லைட்டாக காரம் கலந்த பருப்பே இல்லாத பாயசம் மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் குழந்தைகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் மேலே இதே போல் பெப்பரை தூவி நம்ம குடிக்கலாம். ஒரு நாள் ராத்திரி நீங்கள் குடிச்சிட்டு படுத்தாலே உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் தெரியும். தேங்க்யூ.